சமையல் கிச்சன். வாங்க இன்னைக்கு சின்ன வெங்காயத்தை வச்சு சட்னி எப்படி பண்றது பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 1/4 kg, காஞ்ச மிளகாய் 15, நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம், பூண்டு ஒரு 20 பல், தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு, புளி ஒரு சின்ன துண்டு. கடாயை வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதை எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இருக்க கொரோனா டைமில் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரெண்டும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்போ கிராமத்தில் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. பட் சிட்டியில் வந்து உங்கள் பெரிய வெங்காயம் ஸ்டைலாக போச்சு இப்போது. பட் சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா வதக்குங்க. நல்லா ஒரு 2 minutes வதக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ணணும். நம்ம எந்த ஒரு நோய் நொடியெல்லாம் நல்லா இருந்தோம், முட்டி வலி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இப்போ நல்லெண்ணெய்ன்றது மறந்துட்டோம். அது குளிக்கிறதும் மறந்தாச்சு, ப்ளஸ் நெக்ஸ்ட்டு சமையலையும் மறந்தாச்சு. நல்லெண்ணெய் யூஸ் பண்ண முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புக்கு எந்த ஒரு வியாதியும் வராதுங்க. வதங்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த உப்பை போட்டு விட்றேன். காஞ்ச மிளகாய் அதையும் போட்டு விட்றேங்க. இது மாதிரி செஞ்சு வச்சுட்டா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 10 daysக்கு நான் கெட்டே போகாதுங்க, நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது தயிர் சாதத்துக்குள்ள தொட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போகிறோம். காஞ்ச மிளகாய் போட்டு டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டேஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த எடுத்து புளியும் போட்டுடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. மிக்ஸி ஜார் போட்டுக்கிறேன். போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சாச்சுங்க, நைஸாக அரைச்சாச்சு. மறுபடியும் கடாய் வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க பேலன்ஸ் நல்லெண்ணெய் ஊற்றிடுறாங்க. இன்னும் கூட எண்ணெய் வேணா கூட ஊற்றிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் 50 கிராம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான எண்ணெய் பற்றி கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த மிக்சியில் அரைச்சது சட்னி இதில் போட்டுக்கிறேன். பார்க்கறதுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்க மாதிரி தோணும், ஆனால் எல்லாம் இழுத்துக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் எல்லா எண்ணெய் இன்னும் கூட ஆயில் போட்டுக்கலாம் பாருங்கள். ஜஸ்ட் பாருங்கள், ஆயில் ஊற்றுனதே தெரியல. இன்னும் ஆயில் ஊற்றினா கூட நல்லாயிருக்கும். 10 or 15 days மேலே இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. சுவையான சின்ன வெங்காய கார சட்னி ரெடி. இந்த பவுலுக்கு எடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.